ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஒரு சின்ன ஃபேக்ட் என்ன அப்படின்னா, லாங்கஸ்ட் கோஸ்ட் இன் இந்தியா, அதாவது நீளமான கடற்கரை இன் இந்தியா மொத்தம் 5 இருக்குது. இது மேபி ரயில்வே, யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி, எஸ்எஸ்சி எக்ஸாம் கேட்கலாம், தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த பக்கத்தில் ஃபர்ஸ்ட் அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட் கோஸ்ட் 1962 கிலோமீட்டர். செகண்ட் குஜராத் 1215 கிலோமீட்டர். தேர்ட் ஆந்திர பிரதேஷ் கோஸ்ட் 974 கிலோமீட்டர். ஃபோர்த் தமிழ்நாடு கோஸ்ட் 907 கிலோமீட்டர். ஃபிஃப்த் மகாராஷ்டிரா கோஸ்ட் 653 கிலோமீட்டர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.